ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்துட்டு ஹோம்மேட் இக்கான் rebus ரெசிபி, அதாவது அவிச்ச மீன் ரெசிபி தான் கொடுக்க போகிறேன். எனக்கு வந்துட்டு இந்த கடைங்களெல்லாம் பசாரில் வாங்குற அவிச்ச மீன் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அது வந்துட்டு க்ளீனாக செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால எனக்கு பிடிக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன், நானே சொந்தமாக வந்துட்டு அவிச்ச மீன் செய்வேன். ஸோ அதோட ரெசிபி தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி மீன், இந்த மீன் பேரை எனக்கு தெரியாது. ஏதோ இந்த மாதிரி குட்டி குட்டி மீன், இந்த மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா கடைங்கள்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடணும். ஓகே, தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ் நல்லா அந்த மீன் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி போயிடணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கல் உப்பு கல் உப்பு வந்துட்டு தான் இதுக்கு நம்ம அவிச்ச மீன் சேர்த்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும். நார்மல் உப்பு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஏன் கைப்பிடி அளவு 4 பொடி கல் உப்பு இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நான் 2 சராய் போட்டுக்கேன். உங்களுக்கு அசாம் கப்பிங் போடணுன்னா நீங்கள் அசாம் கப்பிங் போட்டுக்கலாம், இல்லைன்னா புளி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இட்ஸ் யோர் சாய்ஸ். நான் வந்துட்டு சராய் போட்டுட்டேன். சராய் போட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேனில் வந்துட்டு இங்கே பாருங்கள், ரிமெம்பர் லோ ஃப்ளேம், நல்லா லோ ஃப்ளேமில் 10 to 15 minutes வந்துட்டு இந்த மீனை வந்துட்டு நல்லா வந்துட்டு அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் வேக விடுங்க. வெந்துட்டோன்னே நீங்கள் என்ன பண்ணணுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அப்படியே ஒரு 4 ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அழகாக அது வந்து ஒரு டப்பை வேலை எடுத்து நீங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். தேங்க்யூ. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.